ஈவினிங் நல்லா ஜோரா மழை பெஞ்சுது. ஏதாவது சூடா சாப்பிட்டா நல்லாயிருக்கும் போல இருந்துச்சு. ஸோ இனிப்பு பணியாரம் தான் பண்ணியிருந்தோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் 3 வாழைப்பழம், 2 ஏலக்காயை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் 1½ கப் நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ பேட்டருக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அரிசி மாவு, 1 கப் மைதா மாவு, அரைச்சி வச்சுருக்க வாழைப்பழம், ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருக்க நாட்டு சர்க்கரையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு இன்னும் தண்ணி ஆகிறதுக்காக காய்ச்சின பாலையும் இதில் சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பணியார சட்டி நல்லா சூடானதும் அது எல்லாத்துலேயும் நல்லா நெய் ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவையும் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே ஒரு சைடு வெந்தோன்னே அதை அப்படியே திருப்பி போட்டு எடுத்தால் நல்லா பஞ்சு மாதிரி சூப்பரான இனிப்பு பணியாரம் ரெடி. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.